வணக்கம். நான் உங்கள் சவுண்ட் இன்ஜினியர். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக எந்த ஒரு வீடியோவும் போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கும் இருந்துச்சு, அதுவும் இல்லாமல் ஒர்க்கும் கொஞ்சம் கூட இருந்துச்சு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அதனால தான் எதுவுமே போடலை. இனி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் ரெகுலராக வரும். இன்றைக்கி நம்ம சர்வீஸ் பார்த்த மிக்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோ மாஸ்டர் பிளாட்டினம் MK3 தான். இதில் கஸ்டமர் என்ன ஃபால்ட்டு சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிலே பிரச்சனை இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த AUX 1 AUX 2 AUX 3 மோனோ இந்த அவுட் எதுவுமே ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. பின்னாடி லெஃப்ட் ரைட் மட்டும் தான் வரும். லெஃப்ட் ரைட்லையுமே இன்னொரு அடிஷ்னல் லெஃப்ட் ரைட்டுமே வராது. இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்துச்சு. அது போக பார்த்தீங்கன்னா 5 இந்த 10 12 இது மாதிரி சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்டு ஏற்றினா போதும் ஒயின்னு சவுண்டு வரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாமே சர்வீஸ் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா வாங்க மிக்சர் ஆன் பண்ணி ஒரு சின்ன ஆடி டெஸ்ட் பார்த்துடலாம். சரி, மிக்சர் ஆனில் தான் இருக்குது. திருப்பி ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்டாண்ட் பையில் இருக்குது. ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக கிளார் அடிக்கிறதுனால தெரியல, அதான் தெரியும் பாருங்கள். 47 இருக்குது. இப்போ வாங்க ஒரு சின்ன ஆடியோ ப்ளே பண்ணி பார்ப்போம். சாங் ப்ளே பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு 12 சேனல் ஃபால்ட் இருந்த சேனலில் தான் லைன் கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா மிக்சர் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை, எல்லாமே நம்ம அட்டன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா டிலே லைட் ஆன் பண்ணி பார்த்துருவோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12 சேனலுக்குள்ள டிலே ஆன் பண்ணிட்டேன். அது போக பார்த்தீங்கன்னா கொடுத்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் டிலே தனித்தனியாக உள்ளது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா மைக்கெல்லாம் எல்லாமே செக் பண்ணி முடிச்சாச்சு. மிக்சர் நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோம். இது மாதிரி மிக்சர் எதுவும் உங்கள்கிட்ட சர்வீஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மிக்சர் மட்டும் இல்லை, நம்ம பவர் ஆம்பிளிஃபையரு, ஈக்குவலைசர், டிஸ்ட்ரிபியூட்டரு, மற்றபடி மைக்கு எல்லாமே நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆடியோ சம்மந்தமான எல்லாமே தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீ வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.